மகாகவி பாரதியின் குயில் பாட்டு. இசை அமைப்பு B.A. சிதம்பரநாதன். பாடிய குரல்கள் எஸ். அம்பிலி, எம். ராஜேஸ்வரராவ். பின்னணி இசை சேரன் இசைக்குழுவினர். இணை குரல்கள் என். எஸ். சுப்பிரமணியம், திரிபுர சுந்தரி கமல், எஸ். எஸ். ராஜன். ஒலிப்பதிவு பொறியாளர் மீனாட்சி ரவிச்சந்திரன். அமைப்பு ஜே. கமலநாதன், கேமலதா கணேசன். ஆல் இந்தியா ரேடியோ, கோயம்புத்தூர் வானொலி நிலையம். மோகன பாட்டு முடிந்தது. பாரெங்கும் ஏக மௌனம் நிலவியது. மனதில் ஒருவித இன்பவெறியும் துயரும் கலந்து தோன்றின. எல்லா பறவைகளும் இறை தேடி பறந்து போக, அந்த ஒற்றை குயில் மட்டும் சோகமுற்று தலை குனிந்து வாடுவது கண்டேன். என் நெஞ்சில் இளம் ஆசை இப்படி உருக்கொண்டது. ஏக்கமுற்று நானும் பாடினேன், வாடினேன். எனக்கு மனித உரு நீங்கி குயில் உருவம் வாராதோ, இனிது குயில் பேச்சை என்றும் பிரியாமல் காதலித்து கூடி கழிப்புடனே வாழோமோ, காதலித்து கூடி கழிப்புடனே வாழோமோ. நாதக் கனலில் நம் உயிரை போக்குமோ, நாதக் கனலில் நம் உயிரை போக்குமோ. எனக்கு மனித உரு நீங்கி குயில் உருவம் வாராதோ. இவ்வாறு எண்ணி மரத்தருகே போய் நின்று, பேடே திரவியமே, பேரின்ப பாட்டுடையாய், உனக்கு என்ன துன்பம் நேர்ந்தது சொல் என்றேன். என்ன ஆச்சரியம்! மானுடர் நாம் பேசும் பேச்சிலேயே, மொழியிலேயே அந்த மாயக்குயில் எனக்கு பதில் சொல்லியது. காதலை வேண்டி கரைகின்றேன், இல்லையெனில் சாதலை வேண்டி தவிக்கின்றேன். காதலை வேண்டி கரைகின்றேன், இல்லையெனில் காதலை வேண்டி தவிக்கின்றேன். அடடா, வானத்து பறவைகள் எல்லாம் மயங்கும்படி பாடுகின்றாயே, எல்லாவித பறவைகளை விடவும் நன்கு சிறப்படைந்திருக்கின்றாயே. காதலர் உனக்கு கிடைக்காத காரணம்தான் என்ன சொல் என்றேன். குயில் பதில் சொன்னது. உண்மையை நான் உங்களுக்கு சொல்கின்றேன். மேற்குலத்தை சார்ந்தவரே, பெண்மைக்கு இறக்கப்பட்டு பிழை பொறுத்தல் வேண்டும். அறிவும் வடிவும் குறுகி உலகத்தில் ஒரு அற்ப பறவையாய் நான் பிறந்த போதும், தேவர்கள் கருணையாலோ தெய்வ சின்னத்தாலோ யாவர் மொழியும் எளிதில் உணரும் பேறு பெற்றேன். இதனால் எதிலும் ஒலிக்கும் இசையின் பொருள்நுட்பம் எனக்கு புரியலாயிற்று. அது என்ன தெரியுமா? காற்று மரங்களிடை காற்றும் இசைகளிலும் கானப்பறவை கலகலரும் ஓசையிலும், காற்று மரங்களிடை காற்றும் இசைகளிலும், காற்று நீரோசை அருவி ஒளியினிலும், நீல பெருங்கடையன் நிறமுமை தானிசைக்கும் ஓனத்திடையே உதிக்கும் இசையினிலும், மானிட பெண்கள் வளரும் ஒரு காதலினால் ஊருருக பாடுவது ஊரிடும் பேர் வாரேயும். நீர் காற்று இசைகளிலும் நெல்லிரிக்கும் கூச்சொடியார் குக்கூவென ஒன்றும் மொழியினிலும், நெஞ்சில் பறிகொடுத்து பாவியே காதலை வேண்டி கரைகின்றேன்.
உள்ளத்திலும் உயிரிலும் அந்த பிள்ளை குயிலின் பேச்சன்று வேறு எதுவும் இல்லை. சித்தம் மயங்கி திகைப்போடு நான் நிற்க மற்ற பறவைகளெல்லாம் திரும்பி வந்தன. நீலக்குயில் நெடிதுயிர்த்துச் சொன்னது, காதலின் வழி கரடு முரடானது என்பார்கள். துன்பக் கடலில் நான் தவிக்கும் போது நல் உறுதி கொண்ட படகு போல் வந்தீர். உம்மோடு நான் இருந்த இன்ப பொழுதுக்கு இடையூறாக எல்லா பறவைகளும் வந்துவிட்டன. நீர் அடுத்த 4ஆம் நாளில் இங்கே அன்போடு வந்துள்ள வேண்டும். மறவாதீர், என் சிந்தையை பறித்துக் கொண்டு செல்கின்றீர். நீர் வரவில்லை என்றால் ஆவி தரியே அறிந்திடுவீர். ஆவி தரியே சென்று வருவீர். இவ்வாறு கூறி குயில் பறந்து சென்றது. கண்டது கனவா இல்லை நனவா எனக்கு புரியவில்லை. 20 பேய் அடித்தவன் போல் கனமும் களிப்பேற காமன் அம்புகள் இதயத்தில் பாய பார்க்கும் திசைதோறும் குயில் உருவம் கோடி கோடியாய் தெரிய வீடு திரும்பினேன். நாளொன்று போக நான் பட்ட பாடி யார் அறிவார்? அடுத்த நாள் காலை விடிந்ததுமே மனம் பொறுக்காமல் 4ஆம் நாள் வரச் சொன்ன குயிலின் மொழியையும் மறந்து சோலை புகுந்தேன். சிறு குயிலை தேடி மரமெல்லாம் அலைந்தேன். அன்று நான் கண்ட மரத்தில் குயில் இல்லை. சுற்றுமுற்றும் பார்த்து நான் வருகையில் கண்ட காட்சி, அப்பப்பா, வஞ்சனையே, பெண்மையே, மன்மதன் எனும் பொய்த் தேவனே, பாழுலகே, காதலை போற்றும் கவிஞரே, மாதர்களே, கேளுங்கள். வல்விதியே, நீயும் கேள். எப்படி சொல்வேன் அந்த அநீதியை? மாயக்குயில் ஓர் மரத்தில் உட்கார்ந்து கொண்டு கண்ணில் நீர் பெருக ஒரு ஆண் குரங்கிடம் ஏதேதோ பேசி நெகிழும் நிலை கண்டேன். வந்தது எனக்கு பெரும் சினம். குயிலையும் குரங்கினையும் கொல்ல உடைவாளில் கை சேர்த்தேன். கொல்லும் நான். சரி, குயில் கூறும் வார்த்தைகளை நின்று கேட்கலாமே என்று நெஞ்சம் விரும்பியது. மரத்தின் கீழே ஒளிந்திருந்து கேட்டேன். குயில் பேசியது. வானரரே, அழகு மிக்கவரே, மேனி அழகில் உமக்கு மானிடரும் நிகராவாரோ? மீசையும் தாடியும் கொண்டு உமைப்போல் கூடி குதிக்க முயன்றாலும் வாளுக்கு போவதெங்கே? சைவ சுத்த போசனமும் சாதுரிய பார்வைகளும் வானரச்சாதியின் பெருமையல்லவா? நான் பிச்சை பறவை பிறப்பிலே தோன்றினாலும் உம்மேல் காதல் கொண்டேன். இவ்வாறு சொல்லிவிட்டு குயில் பாடியது. உடனே குரங்கு மதிமயங்கி கல்வரி கொண்டு தாவி குதிப்பதும் தாளம் போடுவதும் ஆவி உருகுதடி எனச் சொல்லி கண்ணை சிமிட்டுவதும் காலால் மண்ணை பிராண்டி எங்கும் இறைப்பதுமாக வெறி கொண்டாடியது. என் உயிரை இக்காட்சி புன் செய்யவே கொன்றுவிட எண்ணி குரங்கின் மேல் வாளை எறிந்தேன். குரங்கும் குயிலும் ஓடி மறைய நான் நடைப்பிணமாய் மனை வந்தேன். மயங்கிச் சரிந்தேன். என் நிலை கண்டு என்ன ஆயிற்று என நண்பர்கள் கேட்கின்றனர். பித்து பிடித்த நிலை. மறுநாள் காலையும் என்னை அறியாமல் என் கால்கள் சோலையை நோக்கி நடந்தன. காலை பொழுது தங்கம் உருக்கி தடல் குறைத்து தேனாக்கி புல்லை நகையுறுத்தி பூவை வியப்பாக்கி மண்ணை தெளிவாக்கி நீரில் மலர்ச்சி தந்து எங்கும் பரப்பியதோர் இங்கிதமாய் விண்ணும் மண்ணும் ஒளிவெள்ளம் பமர்ந்தது. சுற்றுமுற்றும் தேடினேன். சோலை பறவைகளின் கூட்டமெல்லாம் காணவில்லை. ஒரு மாமரத்தின் கிளையினிலே நீலக்குயிலிருந்து நீண்ட கதை சொல்லுவதும் கீழே இருந்து ஒரு கிழக்காளை மாடு அதை ஆவலுறக் கேட்பதும் தெரிந்தது. வெகுண்டேன், கலக்கமுற்றேன், நெஞ்சில் அனல் கொண்டேன், குமைந்தேன், குமிறினேன், மெய்வியர்த்தேன். குயிலை கொல்ல வாளெடுக்க முயன்றேன். பின் குயில் சொல்லுமொழி கேட்டு முடிவெடுப்போம் என முன்போல் மறைந்து நின்றேன். நந்தியே, பெண்டிர் மனத்தை பிடித்திழுக்கும் காந்தமே, மாடாக காட்சி தரும் மூர்த்தியே, பூமியிலே மாடு போல் பொற்புடைய ஜாதி உண்டோ? நீள முகமும்
நிமிர்ந்திருக்கும் கொம்புகளும் பஞ்சு பொதி போல் படர்ந்த திருவடிவும் வானத்து இடி போல் மா என்று உருமுவதும் ஈனப்பறவை முதுகின் மீது ஏறிவிட்டால் வாலை குழைத்து வளைத்தடிக்கும் நேர்மையும் கண்டு கடுமுகம் எங்கிவிட்டேன். ஆடவர் தம்முள்ளே அடியார் உமை தெரிந்தேன். காளை எருதரே, காட்டில் உயர் வீரரே, தாளை சரணடைந்தேன். என்னை காத்தருள்வீர். இவ்வாறு பல நேச உரை கூறி நெடிதுயிர்த்து அந்த பொய்க்குயிலி அந்த பழைய பொய்ப்பாட்டையே பாடத் தொடங்கியது. அலையும் ஒரு கொம்பின் மேல் சின்ன கருங்குயிலி வீற்றிருந்து காதற்பாட்டை பாடிக்கொண்டிருப்பது கண்டேன். நீச குயிலே, நிலையறியா பொய்மையே, குரங்கையும் எரிதினையும் எண்ணி நீ பாடும் இழிந்த புலைப்பாட்டை கேட்கவோ என்னை நடத்தி வந்தாய் என்று கூறி நிறுத்திவிட்டேன். வஞ்ச குயிலி கண்ணில் பொய் நீர் கடகடவென தானூர இனிய குரலில் பேசத் தொடங்கியது. ஐயனே, என் உயிரினால் என்னை கொல்ல நினைத்தீரா? இளம் பருதி வெம்மை காட்டினால் எழில்மலர்க்கே வாழ்வுள்ளதா? தேவர் சினந்து விட்டால் சிற்றுயிர்கள் என்னாகும்? நீர் என்மேல் சினம் கொண்டால் வெண்தழலில் வீழ்ந்திடுவேன், விலங்குகளின் வாய்ப்படுவேன். புன்மை குரங்கை பொதிமாட்டை நான் காதல் செய்ததாக குறை சொன்னீர். நின் சொல் மறுக்க நெறியில்லை. ஆனால் என்மேல் பிழையில்லை. உண்மை சொல்வேன் இப்போது என கூறிவிட்டு தனது பூர்வ ஜென்ம கதையை சொல்லத் தொடங்கியது அந்த பூங்குயில். தேவனே, என் அருமை செல்வமே, முன்பிறவியில் நான் ஓர் வேடர் குலத் தலைவன் மகளாக பிறந்தேன். சேர வளநாட்டின் தென்புறத்தே ஓர் மலையில் வீரமுருகன் எனும் வேடத் தலைவன் புதல்வியாக பிறந்த நான் இளமை அழகில் யாரும் இணையில்லை எனும்படி வளர்ந்தேன். மாமன் மகன் மாடன் எனும் வேடன் என் அழகைக் கண்டு உருகி என்னை மணக்க நெடுநாள் விரும்பி பொன்னை மலரை புது தேனை கொண்டெனக்கு நித்தம் கொடுத்து நினைவெல்லாம் நானாகி சித்தம் வருந்த மையலினால் இல்லை அவன் சால வருந்தல் சகிக்காமல் மாலையிட வாக்களித்தேன். இதனிடையே எதிர்பாராமல் ஒன்று நடந்தது. தேன்மலை வேடர்கோன் தலைவன் மொட்டை புலியன் தனது மூத்த மகன் நெட்டை குரங்கனுக்கு என் தந்தையை அணுகி பெண் கேட்டு நிச்சயித்து விட்டான். 12 நாட்களில் திருமணம் என உறுதியாயிற்று. இச்செய்தி அறிந்து மாடன் மனம் புகைந்து என்னிடம் வந்து சினத்துடன் பேச நான் அவனை அமைதிப்படுத்தினேன். சினம் தவிர்ப்பாய் மாடா, நெட்டை குரங்கனுக்கு விதிவசத்தால் பெண்டாக நேர்ந்தாலும் அவர் காவலில் போய் வாழ்ந்தாலும் 3 மாதங்களில் மர்மம் சில செய்து பேதம் விளைவித்து பின் இங்கே வந்திடுவேன். தாலிதனை மீட்டும் அவர் தங்களிடமே கொடுத்து 4 மாதத்தே நாயகனாய் நினைப்பெறுவேன். பேச்சு தவறுவேனா? நம்பிடுவாய் மாடப்பா என்றேன். காதலினால் இல்லை, கருணையினால் இதை சொன்னேன். பின்னர் சில தினங்கள் சென்ற பின் ஒரு நாள் எண்ணற்ற தோழியருடன் ஒரு மாலையில் மின்னர் கொடிகள் விளையாடுதல் போல் காட்டினிடையே ஆடச் சென்றேன். அப்போது வேட்டைக்கென வந்தான் வெல்வேந்தன் சேரமான் மகன். ஒரு மானை துரத்தி வந்த அவன் உடன் வந்தோரை பிரிந்து தனியே வரும் வேளையில் என்னை கண்டதும்
திகைத்து விட்டார். கரை கடந்து என்னை தனதாக்க நிச்சயித்தான். நானும் அவனைக் கண்டு மாமோகம் கொண்டு விட்டேன். என்னை அவன் நோக்க, அவனை நான் நோக்க ஆவி கலந்து விட்டோம். என் தோழியர் அஞ்சி ஓடி மறைந்தனர். பெண்ணே, வஞ்சித் தலைவன் மகன் நான். வேடத்தவ மகளே, விந்தை அழகுடையாய் ஆடவனாய் பிறந்ததன் பயனை இன்று நான் பெற்றேன். உன்மேல் காதல் கொண்டேன். காதலை மனத்துள் அடக்கிக் கொண்டு நான் சொன்னேன், ஐயனே, உங்கள் அரண்மனையில் கல்வி, அழகு, இசைஞானம் மிக்க பெண்கள் உண்டென அறிவேன். நீவிர் அவருடன் வாழ்க. மலைக்குறவர் மகள் நான். வேந்தர்கள் வேடர் இனத்திலா பெண்ணெடுப்பர். விலைமகளாய் வாழவும் நான் சம்மதியே. பொன்னடியை போற்றுகிறேன், போய் வருவீர் என்றேன். இருந்தாலும் வேந்தன் மகன் மிஞ்சும் என் காதலை விழிக்குறிப்பினால் உணர்ந்து பக்கத்தில் வந்து பழிச்சென்று எனது கன்னம் சிவக்க முத்தமிட்டான். சினம் காட்டி நான் விலகிச் செல்ல தாவி வந்து தழுவினார். உன்னை போல் பெண் உலகில் உண்டோ? உன்னை ஒளிமணியே, தமுதே, இன்பமே, நீயே மனையாட்டி, நீயே அரசாணி, நீயே துணை எனக்கு, நீயே குலதெய்வம். இப்போதே உன் மனைக்கு சென்றிடுவோம். உன் வீட்டில் உள்ளோரிடம் என் மனத்தை சொல்வேன். என் நிலையை எடுத்துரைப்பேன். வேத நெறியில் விவாகம் செய்து கொள்வேன் என்று வாக்களித்தான். பூரிப்பு கொண்டேன், புலகாங்கிதம் அடைந்தேன். மகிழ்ச்சியில் நாணம் தவிர்த்தேன். மன்னன் தோளை நான் தழுவ தேனில் விழும் வண்டினை போல் என்னை சேர்ந்து இதழில் அமுதம் பருகி மெய்மறந்தான் மன்னன். அப்போதுதான் எதிர்பாராதது நடந்தது. வெளியூரிலிருந்து திரும்பிய குரங்கன் சோலையில் தோழியருடன் நான் விளையாடப் போன செய்தி அறிந்து தோப்புக்குள் வந்தான். சிறிது நேரத்தில் குரங்கன் என்னை தேடி தோப்புக்குள் சென்ற செய்தி அறிந்து மாடனும் ஈரிரண்டு பாய்ச்சலில் சோலைக்குள் புகுந்தான். தார்வேந்தன் மைந்தனுடன் தங்கமிட்டு நான் இருந்த நிலை கண்டு இருவரும் வாளுடன் வெறி கொண்டு பாய வெட்டி ரெண்டு வீழ்ந்தது இளமன்னன் முதுகினிலே. சட்டென்று மன்னனும் திரும்பி வாழ்வுருவி வீசி அங்கு அவர்கள் இருவரையும் வீழ்த்தினான். வீழ்ந்தவர்கள் பேச்சிழந்து பிணமாக கிடந்தார். பெரும் துயரோடு மன்னனை நான் மடியேந்தி வாய் புலம்ப கண்ணிரண்டில் மழை பொழிய கதறினேன். வேந்தன் சொன்னான், பெண்ணே, இனி நான் பிழைக்க மாட்டேன். சில கணத்தே ஆவி துறப்பேன். அழாதே, அழுது பயனில்லை. சாவிலே இல்லை. பூமியில் நாம் இருவரும் மீண்டும் தோன்றுவோம். உன்னை கண்டு கலந்து இனிது வாழ்ந்திடுவேன். ஆம், இனிது வாழ்ந்து மீண்டும் தோன்றுவோம். என்னை நீ மறவாதே. இவ்வாறு கூறி புன்னகை முகத்தோடு மாய்ந்தனன் அரசன். மாயன் செய்த மாயத்தால் பீடையொரு பறவை உருவாய்த்தது எனக்கு. இந்த கதையெல்லாம் எப்படி தெரியும் எனக்கு என கேட்கிறீர்களா? பொதிகமலை அருகே ஓர் சோலையில் மாமுனிவர் ஒருவரை கண்டு பாதத்தில் விழுந்து வழங்கிய போது அவர் எனக்கு ஆசி வழங்கி எனது பூர்வ ஜென்ம கதையை உரைத்தார். அது மட்டுமல்ல, மேலும் அவர் சொன்னார், இசையெழுப்பும் கோகிலமே, தொண்டை வளநாட்டின் சோலையில் வேந்தன் இப்பிறவி மானுடனாய் உனது பாட்டில் மயங்கி கருத்திளகி காதல் கொண்டு நேசம் மிகுத்து வருவான். மாடனும் குரங்கனும்
பேயாக பல வடிவம் கொண்டு பொய்த்தோற்றம் காட்டி வேந்தனுக்கு ஐயம் எழச் செய்வர். வேந்தனும் வெஞ்சினம் கொண்டு உன்னை விட்டுவிட நிச்சயிப்பான். பின்னர் என்ன நடக்கும் என்று கேட்கிறாயா? நீயே அறிந்து கொள்வாய். சந்தி ஜெபம் செய்யும் சமயம் ஆகிவிட்டது எனக்கு. நான் வருகிறேன் எனச் சொல்லிவிட்டு சென்று விட்டார். எல்லாம் சொல்லிவிட்டேன். திருவுளத்தில் எப்படி நீர் கொள்வீர் அறியேன். காதல் அருள் புரிவீர், இல்லையே நின் கையால் சாதல் அருளைக் கொன்றிடுவீர். இப்படி சொல்லிவிட்டு குயில் என் கையில் விழுந்தது. கொன்றுவிட மனம் வருமா? கொன்றுவிடத்தான் மனம் வருமா? பெண்ணென்றால் பேயும் இறங்காதோ? மாதர் அன்புமொழி கூறுகையில் மனம் இழகாதவர் யார்? அன்புடன் நானும் சினம் மறந்து பூங்குயிலை கை கொண்டு முன்வைத்து முத்தமிட்டேன். என்ன ஆச்சரியம்! மோகக் குயிலை காணவில்லை. அங்கே அப்போது என் எதிரே எழிலான பெண்ணொருத்தி தோன்றினாள். விண்டுரைக்க மாட்டாத விந்தையடா விந்தையடா, ஆசை கடலின் அமுதமடா, அற்புதத்தின் தேசமடா, பெண்மைதான் தெய்வீகமாம் காட்சியடா. தற்றே தலை குனிந்தாள் சாமி இவளழகை, எற்றே தமிழில் இசைத்திடுவேன் கண்ணிரண்டும், ஆளை விடுங்கும் அதிசயத்தை கூறுவனோ. நீளவிழியில் மிதந்த கவிதையெல்லாம் சொல்லில் அகப்படுமோ? தூய சுடர் முத்தையப்பாம் பல்லில் கனிதழில் பாய்ந்த நிலவினை யான் என்றும் மறக்கல் இயலுமோ? பெண்ணிவளை கண்டு பெருங்களி கொண்டு நன்னி தழுவினருங்கள் இதழினையே முத்தமிட்டு முத்தமிட்டு மோக பெருமயக்கில் சித்தம் மயங்கி இருப்பேன், சித்தம் மயங்கி இருப்பேன். கொஞ்சம் கொஞ்சமாய் விழிப்பு வந்தது. சுற்றுமுற்றும் பார்த்தேன். சூழ்ந்திருக்கும் பழம் சுவடி, எழுதுகோல், பத்திரிகை கூட்டம், பழம் பாய். இவை நடுவே என் வீட்டில் நான் இருந்தேன். சோலை குயிலும் அதன் காதலும் அது சொன்ன கதையும் மாலை எழிலின் மயக்கத்தால் என் மனதில் தோன்றிய பெரும் கற்பனை பின்னல் என்று அறிந்தேன். கற்பனைதான் கற்பனைதான் என்றாலும் இதில் வேதாந்தமாக பொருளுரைக்க எத்தனையோ இருப்பதாக தோன்றியது. பூங்குயிலின் காதல் பொய்யா இல்லை மெய்யா? ஆடவர் நெஞ்ச ஆர்வமும் பெண்மையின் மயக்குமொழி மோகமும் இல்லை மெய்யா? காதல் பொய்யா மெய்யா? காதல் இல்லையேல் சாதல் என்ற இன்னிசையின் பொருள்நுட்பம் பொய்யா மெய்யா? புரியவில்லை, ஒன்றுமே புரியவில்லை.